Hello friends, welcome back to our channel. இன்னைக்கு kids favorite potato tornado recipe தான் பார்க்க போறோம். அதுக்கு 4 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். மெஷின்ஸ் எதுவுமே யூஸ் பண்ணாம தான் நம்ம இந்த ரெசிபி பண்ண போறோம். ரொம்ப ஈஸி. அதுக்கு இந்த மாதிரி ஒரு skewers அப்படி இல்லனா chopsticks வச்சு இன்சர்ட் பண்ணிக்கலாம். இப்போ இன்சர்ட் பண்ணியாச்சு. நல்லா எல்லாத்தையும் இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிக்கலாம். இப்போ எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்த்துருவோம். மேலேருந்து கீழே வரைக்கும் சன்னமாக ரொட்டேட் பண்ணிகிட்டே கட் பண்ணணும். இதை ஸ்லைசஸ் வந்து நல்லா தின்னாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி அழகாக ரொட்டேட் பண்ணிவிட்டு அப்படியே கட் பண்ணிவிட்டு வந்து எட்ஜஸில் முடிச்சிடலாம். அவ்வளோதாங்க, கட் பண்ணியாச்சு. இப்போது மெதுவாக மேலேருந்து கீழே வரைக்கும் இந்த ஸ்பைரல் ஷேப் தெரிகிற மாதிரி மெதுவாக இழுத்து விடுங்க. அட்ஜஸ்ட் பண்ணி இழுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி. இப்போது கட் பண்ணி வச்சுருக்கிற பொட்டேட்டோஸ் எல்லாம் கொஞ்ச நேரம் தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். பேட்டர் ரெடி பண்ணுறதுக்காக 2 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, 2 டீஸ்பூன் மைதா மாவு, 1/2 டீஸ்பூன் சீரகம் பவுடர், 1/2 டீஸ்பூன் உப்பு, 1/2 டீஸ்பூன் சில்லி பவுடர், 1/2 டீஸ்பூன் சாட் மசாலா பவுடர், 1/2 டீஸ்பூன் தனியா பவுடர் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பாத்திரத்தில் இது எல்லாத்தையும் மாற்றிடுவோம். இது கூட தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா கலந்துடலாம். பஜ்ஜி மாவு பதத்தை விட லூஸாக இருக்கணும். இப்போது இந்த பொட்டேட்டோ ஸ்பைரல்ஸ் எல்லாம் எடுத்து இந்த பேட்டரில் கோட் பண்ணிக்கலாம். இப்போ ஈவனாக எல்லா பக்கமும் நல்லா கோட் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு அகலமான கடாயில் இந்த பொட்டேட்டோஸ் எல்லாம் நல்லா மூழ்கிற அளவுக்கு ஆயில் போட்டுக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து மெதுவாக ப்ளேஸ் பண்ணிடலாம். ஒரு பக்கம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா திருப்பி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு, நம்ம எடுத்துடலாம். இப்போ பொட்டேட்டோ டொர்னாடோஸ் எல்லாம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது மேலே ஒரு மசாலா தூவிக்கலாம் நம்ம. அதுக்காக 1/2 டீஸ்பூன் சாட் மசாலா, 1/2 டீஸ்பூன் சீரகம் பவுடர், 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் இது 3ஐயும் மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது மேலே நம்ம தூவிடலாம். இப்போ மசாலாஸ் எல்லாம் நல்லா தூவியாச்சு. இது மேலே ஒரு சின்ன பைப்பிங் பேக் ரெடி பண்ணி அதில் மைனஸ் போட்டிருக்கேன். இது மேலே அப்படியே போட்டுக்கலாம். கிட்ஸ் ஃபேவரட் பொட்டேட்டோ டொர்னாடோ ரெடி. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.